தினமலர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ராயல் என்ஃபீல்டோட டாப் ஸ்பெக் மோட்டார் சைக்கிள் ஒன்று தான் நம்ம இன்றைக்கி ட்ரைவ் பண்ண போகிறோம். குறிப்பாக 650cc செக்மெண்ட்டில் 4 மோட்டார் சைக்கிள்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 4வது லான்ச் பண்ணிக்கிற மோட்டார் சைக்கிள் தான் ஷார்ட் கன். ஸோ ஷார்ட் கன்னாலே ரொம்ப பவர்ஃபுல்லாக யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த ஷார்ட் கன் 650 எந்த மோட்டார் சைக்கிளும் நெருங்க முடியாத அளவுக்கு இருக்கா அப்படிங்கிற நம்ம பார்ப்போம். ரீசெண்டாக லான்ச் ஆன RE மோட்டார் சைக்கிள்ஸில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் எவர் டிசைன் இந்த மோட்டார் சைக்கிள்கிட்ட இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியும். குறிப்பாக வந்துட்டு ரோட்டில் போகும்போது இட் ஜஸ்ட் கமாண்ட்ஸ் அட்டென்ஷன் வித் இட்ஸ் டைனமிக் லுக்ஸ் அப்படின்னு உறுதியாக நம்மளால் சொல்லலாம். ரா பவர், ஹெஃப்டியான ஒரு மிஷின் ப்ளஸ் ரொம்ப சாலிடான மெட்டலில் பில்டு பண்ணியிருக்காங்க. அது பார்த்தாலே தெரியும் நமக்கு. ஸோ எங்கே தொட்டாலுமே இட்ஸ் அ கம்ப்ளீட் மெட்டல் தான். அதுவும் இல்லாமல் இந்த என்ஜின்ஸ்லாம் பார்த்தோம்னா ரொம்ப க்ளாஸியான ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க கேஸுக்கு. அப்போ என்ஜின் டாப்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துட்டு ஹை குவாலிட்டியில் வந்து இருக்குது. இது வந்துட்டு ஒரு க்ரூசர் பைக்கா இல்லை வந்துட்டு ரோட்ஸ்டரா இல்லை கஃபே ரேசரான்னு தெரியாத அளவுக்கு இது ஆல்ரவுண்டர் ஃபினிஷில் வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே நல்ல ஒரு அட்ராக்டிவ் டிசைனில் தான் இருக்குது. சர்க்குலர் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. LED செட்டப்பில் வருது. இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், டெயில் லேம்ப்ஸாக இருக்கட்டும், அதெல்லாமே டிப்பிக்கலான ராயல் என்ஃபீல்ட் ஸ்டைலில் இருக்குது. ஆனால் எல்லாமே ஹாலோஜன்ஸ் தான். ஸோ இந்த RE பேட்சிங் இருக்குது. நிறைய இடத்துல RE பேட்சிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபெண்டர்ஸில் கொடுத்துருக்காங்க, ஹேண்டில் பார்ஸில், ஹேண்டில்ஸில் கொடுத்துருக்காங்க, ஃபியூல் டேங்க்கில் வருது, ஸோ பின்னாடி ஃபெண்டரில் வருது. இந்த மாதிரி நிறைய இடத்துல REயோட பேட்சிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிராண்டிங்க்கு பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போது. ஓவராலாக டிசைன் பார்க்கும்போது இட்ஸ் அ பிக்சர் பர்ஃபெக்டான ஒரு டிசைன். ஸோ இதோட பிளாட்ஃபார்ம் பற்றி பேசும்போது இதுக்கு முன்னாடி ராயல் என்ஃபீல்ட் லான்ச் பண்ண சூப்பர் மெட்டியார் 650யோட அதே சேம் பிளாட்ஃபார்மில் இந்த மோட்டார் சைக்கிளும் லான்ச் ஆகிருக்கு. ஸோ குறிப்பாக சேசிஸ் என்ஜினை தவிர இட்ஸ் அ கம்ப்ளீட் நியூ பேட்டர்ன் ஃபார் ஷார்ட் கன் 650. ஸோ இந்த என்ஜின் பொறுத்த வரைக்கும் 5 to 6 லாங் இயர்ஸாக ராயல் என்ஃபீல்டில் வந்துட்டு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்க என்ஜின் தான். அதாவது 650cc செக்மெண்ட்டில் இருக்க RE பைக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இதே என்ஜின் தான் கொடுக்குறாங்க. வித் பவர் அண்ட் டார்க் எல்லாமே சேம் தான். ஸோ இது வந்து வெல் ட்ரைட் அண்ட் டெஸ்டட் என்ஜின், ஹைலி ரிலையபிள்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். இதோட என்ஜின் ஸ்பெக்ஸ் வந்து பார்த்தோன்னா 648cc parallel twin cylinder air and oil cooled engine வந்து கொடுக்குறாங்க. இட் புட்ஸ் அவுட் கிட்டத்தட்ட ஒரு 47 bhp பவர் அட் 7250 rpm. டார்க் வந்துட்டு 52 Nm அட் 5250 rpmல ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த என்ஜின் கூட மேட்டாக இருக்குது 6-speed கியர் பாக்ஸ் வித் ஸ்லிப்பர் கிளட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேங்க், மஸ்குலர் டேங்க் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 13.8 லிட்டர் டேங்க் வருது. சீட் ஹைட் பார்த்தோன்னா 795 mm சீட் ஹைட்டை வந்துட்டு சூப்பர் மெட்டியார்லேருந்து கிட்டத்தட்ட 50 mm மேலே அதிகம் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் வந்து ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட 140 mm தான் கிரவுண்ட் கிளியரன்ஸே வருது. ஸோ சீட்டுமே பார்த்தோம்னா ஒரு நல்ல ஸ்பாஞ்சியான சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ஃபர்ட் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதே மெட்டியாரில் பார்த்தோம்னா கால் இங்கே வச்சுருப்போம் நம்ம. ஸோ ஹேண்டில் பார் இன்னும் கொஞ்சம் கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு உட்காரும்போது கொஞ்சம் கரெக்டாக உட்காந்துருப்போம். ஆனால் இந்த மோட்டார் சைக்கிளில் ஃபுட் பேக்ஸ் வந்து கரெக்டாக மிட் செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது க்ரூசர் பைக்கா ரோட்ஸ்டர் பைக்கா அப்படின்னு சொல்ல முடியல. ரொம்பவே ஃப்ளாட்டான ஹேண்டில் பார் கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உட்கார்றதுக்கு ஓகேவாக தான் இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுள்னு நம்ம சொல்லிட முடியாது. இதே பின்னாடி பார்த்தோம்னா பில்லியன் சீட் வந்து கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ பில்லியன் சீட்டை நம்மளால் கழட்டிக்க முடியும். இங்கே சாவி போட்டோம்னா கழட்டிக்கலாம். ஸோ சப்போஸ் பில்லியன் சீட் வேணாம் அப்படின்னா லக்கேஜ் ரேக்கும் வந்து வச்சுக்கலாம் நம்ம. இங்கே பார்த்தோம்னா ஃபெண்டர்ஸ் கீழே லைட்டாக கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு போல்டு லுக்கில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சஸ்பென்ஷன் பார்த்தோன்னா ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் வந்து 43 mm USD ஃபோர்க்கில் கொடுத்துருக்காங்க. ட்ராவல் வந்து 120 mm ட்ராவலில் இருக்குது. இதே ரியர் பார்த்தோன்னா 5 ஸ்டெப் ப்ரீலோட் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க வித் 90 mm ட்ராவலில் வருது. இதே அலாய் வீல்ஸ் பார்த்தோன்னா 18 inch அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க, 320 mm டிஸ்க்கு. அதே ரியரில் 17 inch அலாய் வீல்ஸ் 300 mm டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டயர்ஸ் பார்த்தோன்னா 100 செக்ஷன் டயர்ஸ் ஃப்ரண்ட்டில், ரியர் வந்து 150 செக்ஷன் டயர்ஸ்.
ஸோ இந்த மோட்டார் சைக்கிளோட ஸ்விட்ச் கியர் பார்த்தோன்னா ரொம்பவே ஹை குவாலிட்டி மெட்டலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு ஒரு டிப்பிக்கல் ராயல் என்ஃபீல்ட் பைக்கில் என்னென்ன தேவையோ நார்மலான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதாவது கில் ஸ்விட்ச்சு, செல்ஃப் ஸ்டார்ட்டு, இங்கே வந்து இண்டிகேட்டர் ஸ்விட்சஸ், அந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான திங்ஸ் தான் எல்லாமே. ஸோ இங்கே வந்துட்டு ரைட் பை ஒயர் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து த்ராட்டல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே வந்துட்டு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பற்றி பேசணுன்னா செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஹிமாலயனில் வர மாதிரி ஒரு டிஎஃப்டி இன்ஸ்ட்ருமெண்ட் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கொடுக்கல. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்பவே பேசிக்காக தான் இருக்குது. அதாவது ஹிமாலயனில் இருக்கிறது கொடுத்துருந்தா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். அது போக இங்கே வந்து பார்த்தோம்னா ட்ரிப்பர் நேவிகேட்டர் வருது, ப்ளஸ் இங்கே வந்து டைமிங் கூட வருது. என்ன டைமிங் கூட நம்ம பார்த்துக்கலாம். ஆரியோட 650 செக்மெண்ட் மோட்டார் சைக்கிள்ஸோட இதை கம்பேர் பண்ணும்போது என்ன ரொம்ப பெரிய வித்தியாசம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் இதோட வெயிட் தான். ஸோ வெயிட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 240 kgs வெயிட் வந்துட்டு பயங்கர வெயிட்டாக இருக்குது. மற்ற மோட்டார் சைக்கிள்ஸ்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ வெயிட் இருக்காது. அதுவும் இல்லாமல் ஹிமாலயனே பார்த்தோம்னா ரீசெண்டாக ஒரு 192 kg தான். ஸோ அதை விட கிட்டத்தட்ட ஒரு 50 kgs வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஏன் இப்போ ஒரு 1000 cc மோட்டார் சைக்கிளே வந்து 200 kg தான், ஆனால் அது 240 kgsல இருக்குது. ஸோ இதோட அதிகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் ட்ரையம்ப் ராக்கெட் 3, அதுதான் 291 kg, அது 1500 cc மேலே. ஸோ பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஆனால் ஓட்டருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மோட்டார் சைக்கிளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது இந்த வெயிட்டுக்கு, ப்ளஸ் இது ஓட்டருக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ கிட்டத்தட்ட இந்த மோட்டார் சைக்கிளில் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கோம், ஹைவேஸ்லையும் ஓட்டியிருக்கோம், சிட்டிக்குள்ளேயும் ஓட்டியிருக்கோம். ஸோ இதே வந்துட்டு நம்ம பிக்கப் அதெல்லாம் பார்த்தோன்னா இனிஷியலாக ஓரளவு நல்ல பிக்கப் கிடைக்குது. மிட் ரேஞ்ச் தான் பயங்கர தாறுமாறான ஒரு நல்ல ஒரு புல் கிடைக்குது. ஸோ டாப் ரேஞ்சும் ஓரளவு நல்லா தான் இருக்குது. பட் அதுக்கு நம்ம வருவோம். ஸோ சிட்டி பர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தோம்னா ரொம்ப பெரிய வெயிட் அதிகமாக இருக்கே, ரொம்ப பெரிய மோட்டார் சைக்கிளாக இருக்குது, சிட்டியில் ஓட்ட முடியாதான்னு கேட்டால் ஸோ எனக்கு தெரிஞ்சு இது சிட்டியில் ஓட்டலாம். ஸோ ரொம்ப ஓட்ட முடியாத அளவுக்குலாம் இல்லை. ஸோ ஹிமாலயன் தான் ஓட்ட முடியல, அது ரொம்ப கார் மாதிரி இருந்தது. இது வந்து அப்படி இல்லை, எனக்கு தெரிஞ்ச சிட்டியில் ஈஸியாக என்னால் ஓட்ட முடிஞ்சுது. ஸோ நான் ஒரு 5.9 இருக்கேன். ஸோ என்னால் ஓட்ட முடியும்னா ஸோ கண்டிப்பாக மற்றவங்களால ஓட்ட முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இல்லை. வெயிட் எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லை ஓட்டும்போது. ஸோ ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்தது. அதுதான் எனக்கு ஏன்னா வெயிட் 240 kg இருக்குமே, ஓட்ட முடியுமா, வண்டி போகுமான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் வண்டி வந்து தாறுமாறாக போகுது மிட் ரேஞ்சில். ஸோ ஓட்டருக்கு ரொம்பவே ஹேண்ட்லிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதே அதுதான். ஹைவே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வரைக்கும் நல்லாவே போச்சு. 90க்கு மேலே வைப்ரேஷன்ஸ்லாம் இருந்தது கொஞ்சம். அதுவும் ஃபுட்பெக்ஸில் இந்த ஹேண்டில் பாஸில் வைப்ரேஷன் லைட்டாக வந்துச்சு. ஸோ 40-50 போகும்போதே இந்த சீட்ஸில் கொஞ்சம் வைப்ரேஷன் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிது. அப்படியே லைட்டாக வைப்ரேட் ஆகிட்டே இருந்தது. ஸோ நிற்கவே இல்லை வைப்ரேஷன், சீட்ஸில் வந்து வைப்ரேஷன் இருக்குது. ஸோ 90க்கு மேலே போனால் இந்த ஹேண்டில் பாஸில் வைப்ரேஷன் வருது. ஸோ 120க்கு மேலே போனால் நமக்கு ஹேண்ட்லிங்க்கு பெருசாக எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இல்லை. இது டாப் ஸ்பீட் வந்து 150க்கு மேலேயே போகும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹேண்ட்லிங்க்கு 120, 130க்கு அப்புறம் நம்ம ஹேண்ட்லிங் பெருசாக எனக்கு என்னமோ இல்லாத மாதிரி தெரியுது. ஸோ ஓடி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ ஹீட் மேனேஜ்மெண்ட் பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு ஓட்டும் போதே எந்த ஒரு ரொம்ப ஹீட்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஸோ டிராஃபிக்கில் நிற்கும்போது, வெயிலில் நிற்கும்போது கண்டிப்பாக அது எந்த பைக்லேயும் உணர முடியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பைக்லையும் வைப்ரேஷன்ஸுமே வந்து முந்தின பைக்ஸ் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இது வந்துட்டு வைப்ரேஷனே பெட்டராக தான் இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சஸ்பென்ஷன் பார்த்தோன்னா ரெண்டுமே வந்து ரொம்ப ஸ்டிஃபர் சைடில் தான் இருக்குது. ஒரு வந்து லாங் டிஸ்டன்ஸ் போகிற ஒரு க்ரூசர் பைக்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சஸ்பென்ஷன் கொஞ்சம் சாஃப்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஐ மீன் சாஃப்டானா ரொம்ப சாஃப்டாக இருக்காது, மைல்டாக சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்குது. ரொம்ப ஸ்டிஃப்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்குது. பட் ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்ன அடிக்கடி அந்த பாத்தோல்ஸு ப்ரோக்கன் ரோட்ஸ்லாம் போகும்போது நமக்கு பவுன்சினஸ் தெரியுது சஸ்பென்ஷனில். ஸோ அது ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். பிரேக்ஸ் பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டில் 320 mm, ரியல் 300 mm கொடுத்துருந்தாங்க. ஸோ 300 mm பிரேக் வந்து ரியர் பிரேக்கு ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்குது. லைட்டாக அமுத்தினாலே டக்குன்னு நிற்கிற அளவு தெரியுது. ஸோ அது கூட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமோ, அந்த டிஸ்க்கு வந்துட்டு 280 mm 275 கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ரொம்பவே ரெஸ்பான்சிவாக இருக்குது ரியர். ஸோ மற்றபடி பிரேக்ஸ் வந்துட்டு ஓகே, மற்றபடி சஃபிஷியண்ட்டாக இந்த வெயிட்டை தூக்கிட்டு போகிற அளவுக்கு ஃபோர்ஸை வந்துட்டு பிரேக்கிங் வந்து கொடுக்குது. ஸோ நினச்ச நேரத்தில் கண்டிப்பாக நிறுத்தணும்னு கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஸோ கியரிங் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே டால் கியரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கியரில் வந்து 65 போகுது, செகண்ட் கியரில் 100 போகுது, தேர்ட் கியரில் 120 போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டே வருது. பட் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு 2 கியர்ஸ் வந்து ரொம்பவே டாலாக இருக்குது. ஸோ அதனால் டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்பவே ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு. ஸோ நான் கூட இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாகவே ஓட்ட முடியுது. எனக்கு தெரிஞ்சு மற்ற ராயல் என்ஃபீல்டு பைக்கில் கம்பேர் பண்ணும்போது இந்த பைக்கில் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லாம் அவ்வளோ தூரம் போக முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு 1/2 hour 45 minutes ஓட்டியிருப்பேன், லைட்டாக பேக்கில் பெயின் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு புல்லெட்டு அதுலலாம் இதை விட நல்லா கம்ஃபர்ட் இருந்தது மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ ஹிமாலயனில் கூட ஓரளவு நல்ல கம்ஃபர்ட் இருந்தது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த மோட்டார் சைக்கிளில் ரொம்ப பிடிச்சது இதோட ஹேண்ட்லிங் தான். ஸோ ஓவரால் அந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குன்னு கேட்டால் இட்ஸ் அ கிளாசிக் ஓல்டு ராயல் என்ஃபீல்டோட ஹை குவாலிட்டி ரைடு போகிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் தெரில. ஸோ என்ன வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, ஆனால் ஓட்டும் போது தெரில. ஆனால் நம்ம நகர்த்தும் போது நல்லாவே தெரியுது. ஈஸியாலாம் ஒருத்தரனாலும் நகர்த்தவே முடியாது, அந்தளவு பயங்கர வெயிட்டாக இருக்குது. லைட்டாக பேலன்ஸ் மிஸ் ஆச்சானாலும் கீழே விழுந்துடும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு அதை முடிவு பண்ணுங்கள். என்னால் அது முடியல. யாருக்கு இந்த பைக் ஷூட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டால் நார்மலாக கம்யூட்டர்ஸ் எடுக்கலாம், கம்யூட்டர்ஸும் எடுக்கலாம், லாங் ரைட்ஸ் போகிறவங்களும் எடுக்கலாம். ஸோ மெயினாக டிசைன் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கன்ஃபார்மாக மற்ற பைக்ஸ் பார்க்காம இந்த பைக் தாராளமாக எடுக்கலாம். ஸோ அந்தளவு டிசைன் வந்துட்டு மற்ற மோட்டார் சைக்கிளோட இது பெட்டராகவே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இந்த மோட்டார் சைக்கிளோட ப்ரைஸிங் வந்து 3.59 to 3.73 lakh rupees வருது. அதாவது இது எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸு. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல ரிவ்யூவில் நெக்ஸ்ட் டைம் நம்ம சந்திப்போம். Until then, bye from Kapil Burgesh.